ஃப்ரெண்ட்ஸ், சளி இருமல்லாம் ஒரே நாளில் குணமாகிறதுக்கு இப்போ போடுற கஷாயத்தை குடித்தா போதும், உடனே குணமாயிரும். குழந்தைங்களுக்கும் பெரியவங்களும் குடிக்கலாம். இந்த கஷாயம் எந்தவித பிரச்சனையும் வராது. சரி, இந்த கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நாம் ஃபர்ஸ்ட் இது கண்டங்கத்திரி. இது சளி பிடிச்சவங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. நுரையில் இருக்க சளியையும் இது வெளியே கொண்டு வந்துடும். இது கண்டங்கத்திரி. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச துளசி. இது தூதுவளை. தூதுவளை இப்படி பச்சையாக செடியிலேருந்து நாங்கள் பறிச்சுட்டு வந்திருக்கோம். இப்படி கிடைக்கலனா கடையில் பொடியாக கிடைக்கும். தூதுவளை பொடின்னு கேட்டால் கொடுப்பாங்க. அதே மாதிரி கண்டங்கத்திரி பொடியும் வாங்கிக்கலாம். சப்போஸ் துளசியும் உங்களுக்கு கிடைக்கலனா துளசி பொடியும் கடையிலேயே வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, கொடுப்பாங்க. இது பேர் கண்டங்கத்திரி, துளசி, தூதுவளை. இது 3 முக்கியமான பொருள் கண்டிப்பாக போட்டே ஆகணும். அதுக்கப்புறம் இது மிளகு. இதுதான் சளிக்கு ரொம்ப சளியை கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறம் இருமல் வராமல் பார்த்துக்கணும். மிளகு. இது சித்தரத்தையும் அதிமதுர பொடியும். இருமல் சளிக்கு ரொம்ப நல்லது. கருப்பட்டி. இது இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது. கருப்பட்டி இருக்கிறவங்க கருப்பட்டி யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா பனங்கற்கண்டு யூஸ் பண்ணுங்கள். ரெண்டுமே சளியை வேகமாக நம்ம உடம்பை விட்டு விரட்டிடும். நான் திரும்பி ஒரு தடவை என்னென்ன தேவையான பொருட்கள் சொல்கிறேன். கருப்பட்டி, மிளகு, சித்தரத்தை அதிமதுர பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கண்டங்கத்திரி, துளசி, தூதுவளை. ஒரு 1/2 லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாம் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு கைப்பிடி, துளசி ஒரு கைப்பிடி, கண்டங்கத்திரி ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. மிளகு ஒரு 20 எடுத்துக்கோங்க. அதிமதுரமும் ஒரு சித்திரத்தையும் சேர்ந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருப்பட்டி ஒரு அச்சு எடுத்துக்கோங்க. 1/2 லிட்டர் தண்ணிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி கஷாயம் செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அதில் நல்ல 1 லிட்டர் கெப்பாசிட்டி பிடிக்கிற அளவுக்கு ஒரு சட்டி வச்சுக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம போடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதில் இப்போது ஒவ்வொரு பொருளாக நம்ம போடலாம். தூதுவளை போட்டுட்டேன். தூதுவளை கிடைக்காதவங்க ஒரு ஸ்பூன் தூதுவளை பொடி போட்டுக்கலாம். துளசி நல்லா கொஞ்சம் அதிகமாகவே போடலாம். துளசி போட்ட பிறகு கண்டங்கத்திரியில் முள்ளாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து போடுங்க, கையில் குத்திராமல். கண்டங்கத்திரி இப்போ பச்சை செடியிலேருந்து கிடைக்கலனா 1 ஸ்பூன் கண்டங்கத்திரி பொடி போட்டுக்கலாம். அப்புறம் இது அதிமதுரம் சித்திரத்தை பொடி உள்ளக்கு போட்டுட்டேன். மிளகு இப்படி நல்லா இடித்து வச்சுக்கோங்க. ஒரு 20 மிளகு எடுத்து நல்லா இடித்து வச்சுக்கோங்க. இதையும் தண்ணியில் போட்டுட்டேன். கருப்பட்டி இருக்குது. கருப்பட்டியை நம்ம லாஸ்ட்டாக தான் போடணும், இப்போ போடக்கூடாது. லாஸ்ட்டாக நல்லா இடித்து வச்சு உள்ளக்க போடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போனா தான் ஃபுல் வீடியோவை பார்த்தா தான் நம்ம எப்படி பண்ணுறோன்னு தெரியும். நல்லா அமுக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா வெந்து நல்லா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். இப்போயே வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு 10 மினிட்ஸ் அண்ட் 10 to 15 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அப்படின்னா தான் அதில் இருக்கிற சாறுலாம் இறங்கும். உடனே ஒரே நாளில் சளி இருக்கிற இடம் தெரியாமல் ஓடி போயிடும் நம்மளை விட்டு. கஷாயம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம இடித்து வச்சுருக்கிற கருப்பட்டி போடலாம். ரொம்ப இனிப்பாக சாப்பிட்றவங்க அவங்க தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் இனிப்பு சேர்த்துக்கிடுவேன், அதனால் கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ரொம்ப அதிகம் போடணும்னா போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு 5 மினிட்ஸில்
கொதித்த பிறகு இறக்கி வச்சுக்கலாம். நல்லா கஷாயம் கொதிச்சிருச்சு. கருப்பட்டி போட்ட பிறகு இப்போது நான் ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு கஷாயம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கோங்க. நான் இப்போதைக்கு ரொம்ப சுட சுட இருக்குது, இப்படியே குடிக்க வேண்டாம், கொஞ்சம் ஆறின பிறகு குடிக்கலாம். இது ஒரே டம்ளர் கொடுங்க. கருப்பட்டி இல்லைன்னா தேன் கூட நம்ம கலந்து கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக குயிக்காக சளி இருமல் எல்லாம் சரியாயிடும். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்கள் சேனலில் புது புது வீடியோஸ்லாம் போட முடியும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.